ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டிலையே எளிமையாக செய்யக்கூடிய சில ஹோம் ரெமடிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஹோம் ரெமெடி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெய்னி சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் இந்த மாதிரி கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகும்போது உடனே வந்து கோல்டு, காஃப், த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஃபீவர் இதெல்லாம் வந்து அஃபெக்ட் ஆகும். இதுக்கு வந்து வீட்லேயே நம்ம வந்து ஒரு சின்ன ஹோம் ரெமெடி என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து நல்ல ஒரு 2 கைப்பிடி அளவு துளசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இந்த மாதிரி காம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த இலையை மட்டும் வந்து ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்க போகிறோம். ஸோ நான் இப்போ சொல்கிற ஹோம் ரெமெடிஸ் எல்லாமே எங்கள் வீட்டு பெரியவங்க எனக்கு சொன்னது தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து வீட்டிலேயே வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுப்போம். ஸோ அதில் ஏதாவது பழுப்பு இலைகள், வீணா போன இலைகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து எடுத்துருங்க. நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவு நமக்கு துளசி வந்து இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ துளசி வந்து நமக்கு வீட்டில் வந்து இவ்வளவு கிடைக்காது, கடைகளில் தான் உங்களுக்கு கிடைக்கும், பூக்கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பெருமாள் கோவில் வாசலில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து துளசி கிடைக்கும். ஸோ மாலையாக இருந்தால் கூட நீங்கள் அதை வாங்கி அப்படியே உதுத்து இந்த மாதிரி காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு அதை வந்து வாஷ் பண்ணி தண்ணியெலாம் இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பண்ணுறது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தான் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். சில பேருக்கு வந்து உடனடியாக வந்து கடைக்கு போய் வந்து வாங்கலாம் முடியாது துளசிலாம். ஸோ அந்த வீட்டில் வந்து யாரும் ஹெல்ப்புக்கு இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து இந்த துளசி சாறு, வெத்தலை சாறை வந்து எடுத்து தேனில் கலந்து கொடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து எவ்வளோ துளசி எடுத்துட்டேனோ அதே அளவு வெத்தலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து எங்கள் வீட்டில் பறித்த வெத்தலை இது. ஸோ இப்போ இதை நல்லா நான் வாஷ் பண்ணிவிட்டு அதையும் வந்து தண்ணியெலாம் இல்லாமல் வடித்து எடுத்துக்கிறேன். வெத்தலையை வந்து நல்லா எப்போதுமே வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அந்த காம்பை வந்து கிள்ளிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ பொதுவாகவே வெத்தலை, துளசி, கற்பூரவள்ளி இலை அது எல்லாமே வந்து சளிக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய ஹோம் ரெமெடி டிப்ஸ் எல்லாம் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். போஸ்ட் ப்ரெக்னன்சி டிப்ஸ் கூட வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போது இந்த வெத்தலை எல்லாமே நம்ம வந்து நல்லா அலசி வச்சாச்சுங்க. இப்போ இது ரெண்டையுமே நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து வார்ம் வாட்டராக வந்து ஒரு 1/2 டம்ளர் ஊற்றிண்டா போகிறோம். இதுக்கு வந்து பச்சை தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, நல்லா வார்ம் வாட்டரை வந்து ஊற்றி தான் அரைக்கணும், அப்போ தான் நல்லா அரைப்படும். ஸோ நான் அரைச்சிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இது மாதிரி அரைச்சிட்டு அந்த சாரை வந்து நல்லா வடிகட்டிட்டு இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இதில் 1/2 டம்ளர் வார்ம் வாட்டர் ஊற்றிருக்கேன். வெத்தலையும் இதில் வந்து சேர்த்துக்கிறேன்னா இப்போ அரைச்சாச்சுங்க. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். நல்லா இந்த மாதிரி டீ வடிகட்டியில் வடிகட்டிக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு கண் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், 2 வலை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டீ வடிகட்டியில் நீங்கள் வடிகட்டிக்கலாம். ஸோ இது வந்து நான் 2 தரம் வந்து வடிகட்ட போகிறேன். முதல்ல வந்து இந்த வடிகட்டியில் ஒரு தரம் வடிகட்டிட்டு அப்புறம் மறுபடியும் இன்னொரு வடிகட்டியில் வடிகட்ட போகிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் நம்ம கொடுக்கும்போது அதில் ஏதாவது கொஞ்சம் வந்து திப்பி திப்பியாக இருந்தால் கூட வந்து குடிக்க மாட்டாங்க. ஸோ அதுக்காக நல்லா ஃபைனாக அதை வந்து வடிகட்டி இந்த சாறு மட்டும் தெளிவாக இருக்கிற மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறது பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து துளசி இலையை அப்பப்போ அலசிட்டு வெத்தலையும் அதே மாதிரி அலசிட்டு 2யும் வந்து சேர்த்து மிக்சியில் அரைச்சி சாறு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு தரம் வடிகட்டிட்டேன், இன்னொரு தரம் வந்து வடிகட்டுறேன் பாருங்கள். ஸோ முதல்ல நம்ம வந்து ஒரு தரம் வடிகட்டினப்போ எவ்வளவு கசண்ட் வந்து இருந்ததுன்னு பார்த்தீங்க. இப்போ பாருங்கள் மறுபடியும் வடிகட்டின பிறகு எவ்வளோ இருக்குன்னு. ஸோ இது வந்து இருந்துச்சுன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இது வந்து ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் வந்து செய்யக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி. நல்ல எஃபெக்டும் இருக்கும். கோல்டு வந்துருச்சுன்னா நீங்கள் டக்குன்னு வந்து இதை கொடுத்தீங்கன்னா, ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கொடுத்தீங்கன்னா நல்லா கண்ட்ரோல் ஆகும். ரொம்ப தீராத பட்சத்தில் ரொம்ப ரன்னிங் நோஸாக இருக்குது, ரொம்ப இருமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை போய் தான் பார்த்தாகணும்.
இப்போது நம்ம இது நல்லா வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு இதை வந்து அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். தேவையான போது எடுத்து இதில் வந்து தேன் கலந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ஒரு 10 டேஸ்க்குள்ளே வந்து யூஸ் பண்ணிவிடுங்க. திரும்ப புதுசாக வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு மேலே வந்து இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கோ அல்லது பெரியவங்களுக்கு யாருக்கு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டு அந்த சில்னஸ் வந்து போன பிறகு கொடுங்க. இப்போ நம்ம எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால், ஒரு வயசு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு 2.5 ml கொடுக்கலாம். இந்த மருந்துக்கெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா கப்பு, அதில் வந்து ஒரு 2.5 ml வந்து நீங்கள் கொடுக்கலாம். 3 வயசு அப்புறம் 3 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு 5 ml பக்கமாக வந்து இது கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 4 டீஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து நல்ல சுத்தமான தேன் வந்து கலந்து அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் அப்படியே துளசி சாறை அப்படியே குடிக்கலாம். தேன் கலக்கணுங்கிற அவசியம் கிடையாது. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் திடிப்பாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக தேன் கலந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கோல்டு வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். வெத்தலை சாருக்கு நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆகும். துளசி சாருக்கும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். இதே மாதிரி நீங்கள் ஓமவல்லி இலையை கூட நல்லா வந்து சாறு எடுத்துகிட்டு அதை கூட வந்து இது மாதிரி தேன் கலந்து கொடுக்கலாம். ஸோ அது கொஞ்சம் வந்து காரம் இருக்கும். வெத்தலையும் வந்து நல்ல காரம் இருக்கும், வெத்தலை சாரும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து தேனும் வந்து கலந்து கொடுத்துட்டோன்னா சாப்பிட்ருவாங்க. தேன் வந்து கொஞ்சம் சாலிடாக இருக்கிறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுங்க. சுத்தமான தேனாக வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து டாபர் தேன் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இம்காப்ஸில் உங்களுக்கு பியூர் ஹனி வந்து கிடைக்கும். அது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணுமோ அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஹோம் ரெமெடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஹனி வந்து சாலிடாக இருக்கிறதுனால அடியில் தங்கிடுங்கிறதுனால தான் நான் வந்து நிறைய நேரம் அதை வந்து மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு ஹோம் ரெமெடி நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து பித்தத்திற்கான ஒரு ஹோம் ரெமெடி. இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க பேர் வந்து சங்கரி. ஸோ அவங்க கேட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் இப்போ தான் வந்து இது என்னால் வந்து போட முடிஞ்சது. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப நேரம் வந்து கண் விழிச்சிருந்தாங்க, அப்புறம் வந்து சரியான தூக்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் பித்தம் வந்து தலைக்கு ஏறிடுச்சுன்னா தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் இதெல்லாம் இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த ஹோம் ரெமெடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து இஞ்சி சுரசம் அப்படின்னு வந்து சொல்கிறது. இது வந்து நம்ம சேனலில் இந்த ரெசிபி வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கு வந்து நான் 1 இன்ச் அளவு இஞ்சி எடுத்திருக்கேன், ஒரு லெமன் எடுத்திருக்கேன், அப்புறம் 1 கப் அளவு தனியா எடுத்திருக்கேன், அப்புறம் ஜீரகம். இவ்வளோ தான் இதுக்கு வந்து தேவை. இது வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இந்த 1 இன்ச் அளவு வந்து இஞ்சி வந்து நல்லா ஒரு 3 பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து இஞ்சி காரம் வந்து சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வந்து இஞ்சியை நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம். பட் ஆனால் இந்த இஞ்சி வந்து காரம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம லெமன் வந்து சேர்க்க போகிறோம், அப்புறம் சுகரும் வந்து சேர்க்க போகிறோம். அந்த சேர்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் முக்கியமாக நீங்கள் வந்து தனியா தான் வந்து நிறையா சேர்க்கணும். நல்லா 2 கைப்பிடி அளவு தனியா வந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த 1 இன்ச் அளவு இஞ்சிக்கு நல்லா 2 கைப்பிடி அளவு தனியா சேர்த்திங்கன்னா தனியா வந்து பித்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தையும் தனியாவையும் நல்லா வார்ம் வாட்டரில் வந்து ஊற வச்சுட்டு அதோட இஞ்சியையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை நல்லா சாறை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த சாறில் கடைசியாக இந்த லெமனை வந்து புழிஞ்சிட்டு அப்புறம் தேவையான சுகர் சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த தலை சுத்தல், பித்தம், வாந்தி, மயக்கம் இதுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. நல்லா வந்து கண்ட்ரோல் ஆகும். லெமன் ஜூஸ் வந்து உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பெரிய லெமனாக இருந்தால் 1 சேர்த்துக்கலாம், சின்ன லெமனாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். லெமனுக்கும் வந்து அந்த தலை சுத்தலை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நல்ல ஒரு தன்மை வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து சேர்த்துக்கிட்டாலே நமக்கு வந்து இந்த பித்தம், மயக்கம், வாந்தி இதெல்லாம் வராது. ஸோ பொதுவாகவே வாமிட்டிங் வரா மாதிரி இருந்தால் லெமனை வந்து முகர்ந்து பார்க்க சொல்லுவாங்க.
ஸோ அது மாதிரி இந்த ஹோம் ரெமெடி உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நம்ம சப்ஸ்கிரைபர் எம் சங்கரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இதை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து பிபினால் தலை சுத்தல் வரும், அதுக்கு வந்து இந்த ஹோம் ரெமெடி வந்து யூஸ் ஆகாது. நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் தான் போய் பார்க்கணும். ஸோ உங்களுக்கு இந்த ஹோம் ரெமெடி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஹோம் ரெமெடி பார்க்கலாம். ஸோ இது வந்து சளிக்கான ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி. நான் வந்து இதுக்கு வந்து அரிசி திப்ளி பவுடர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு அரிசி திப்ளி எப்படி இருக்குங்கிறத வந்து காமிக்கிறேன். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து அரிசி திப்ளியை வெறும் வானலியில் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக தேன் கலந்து வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். சளி வந்து நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆகும். இந்த அரிசி திப்ளி வந்து சளியை அறுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு பாலில் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற ஒரு பவுடர் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து இந்த நாட்டு மருந்து பொருட்கள் பற்றிலாம் வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இது தாங்க அரிசி திப்ளி, பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா பிளாக் கலரில் இருக்கும், பொறியாக இருக்கும். நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு வந்து இது கிடைக்கும், அவங்கள கேட்டிங்கனாலே எடுத்து தருவாங்க. இதை வந்து நீங்கள் நல்ல வெறும் வானலியில் உங்களுக்கு வந்து எவ்வளவு தேவைப்படுமோ இதை வந்து நீங்கள் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளவு வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எப்பப்போ தேவையோ அப்பப்போ நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு சளியோ அல்லது இருமலோ அந்த மாதிரி ஏதாவது வந்துடுது அப்படின்னு சொன்னால், 1 வயசு குழந்தையாக இருந்தால் நீங்கள் ஒரே ஒரு சிம்டா போட்டு கொஞ்சம் வந்து தேன் கலந்துட்டு நாக்கில் வந்து தடவி விட்டுட்டிங்கன்னா நல்லா விறுவிறுன்னு இருக்கும். சில குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஆன்டிபயோட்டிக்லாம் வந்து கொடுப்போம், இந்த கோல்டு காஃப் இதெல்லாம் வந்துடுச்சு, ஃபீவர் வந்துடுச்சுனாக்க. ஸோ அந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டோன்னா குழந்தைங்க வந்து ஒரு 3 நாளைக்கு அந்த வந்து சாப்பிட்டாங்க. ஏன்னா அந்த மருந்தோட ஹீட் வந்து சாப்பிட பிடிக்காது. எல்லாருக்குமே வந்து கோல்டு காஃப் இருந்தால் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பிடிக்காது. அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கும். இது வந்து நீங்கள் வந்து நாக்கில் நல்லா கலந்துட்டு தடவி விட்டிங்கன்னா நல்ல பசி எடுக்கும், நல்ல சளியும் வந்து கண்ட்ரோல் ஆகும், நல்லா விறுவிறுன்னு இருக்கும், குழந்தைங்களும் பசித்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 3 வயசு அல்லது 3 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்குலாம் 3 சிம்டா வந்து நீங்கள் போட்டுக்கலாம். 2 வயசு குழந்தைங்களுக்கு 2 சிம்டா வந்து போட்டுக்கலாம். கை குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ண வேண்டாம். ரொம்ப தீராத பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக டாக்டரை போய் தான் கன்சல்ட் பண்ணணும். ஸோ நான் வந்து ஜஸ்ட்டு நம்ம வந்து டாக்டரை போய் பார்க்குறதுக்கு முன்னாடி வீட்டிலே வந்து நம்ம எளிமையாக செய்யக்கூடிய சில கை வைத்தியங்கள் தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஹோம் ரெமெடி நம்ம பார்க்கலாம். இது வந்து தலை பாரம், அப்புறம் அந்த தலையில் வந்து நீர் கோத்துக்குச்சுன்னா, சளி இருக்கும்போது சில பேருக்கு வந்து தலையில் நீர் கோத்துக்கும், அதுக்கான ஒரு ஹோம் ரெமெடி. ஸோ இந்த நான் வந்து எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா நீர்க்கோர்வை மாத்திரை. இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து எப்படி இருக்குன்றது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து எக்ஸ்டர்னல் யூஸ் தான். இந்த மாத்திரை வந்து இந்த கலரில் எப்படி இருக்கும் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் இது. இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி நம்ம மருந்து உரைக்கிற கல் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒரு 2 மாத்திரையோ அல்லது ஒரு டேப்லெட்டோ நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வார்ம் வாட்டரில் இந்த மாத்திரையை வந்து நல்லா அந்த கல்லில் உரைச்சி நல்லா நைஸாக வந்து இழைச்சிட்டு அதை வந்து குழந்தைங்களுக்கு நெத்தியில் 10 மாதிரி போட்டு விடலாம். பெரியவங்களுக்கு இதே மாதிரி தலைபாரம் சளி இருந்ததுன்னா அதுக்கும் நீங்கள் வந்து 10 வந்து போட்டுக்கலாம். டக்குன்னு அந்த தண்ணியெல்லாம் வந்து எடுத்துரும், சளியும் வந்து குறையும். இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அல்லது சித்தா ஃபார்மசியில் கூட உங்களுக்கு வந்து இது கிடைக்கும். சித்தா ஃபார்மசியில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹோம் ரெமெடி இது. இந்த ஹோம் ரெமெடி வந்து ரொம்ப எளிமையாக நம்ம செய்யலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஹோம் ரெமெடி நம்ம பார்க்கலாம். ஸோ
ஸோ இது வந்து தலைவலி வந்துடுச்சுன்னா நம்ம வந்து சிம்பிளாக வீட்டில் வந்து செய்யக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி. இதுக்கு வந்து நான் சுக்கு வந்து எடுத்திருக்கேன். இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி சுக்கை வந்து மருந்து உரைக்கிற கல்லில் நல்லா இழைச்சிட்டு தலைவலி வந்த உடனே நீங்கள் வந்து பத்து மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா நெத்தியில் அது வந்து நல்லா அந்த விறுவிறுப்பாக இருக்கும். நமக்கு வந்து ஹெட்டேக்கும் வந்து சீக்கிரமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தலைவலிக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது, பல விதமான காரணங்கள் அதுக்கு உண்டு. சில பேருக்கு வந்து தூங்கலைன்னா தலையை வலிக்கும். அது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. சளி பிடிச்சா கூட தலையை வலிக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சுக்கை அழிச்சிட்டு நீங்கள் 10 போட்டிங்கன்னா டக்குன்னு வந்து சரியாயிடும். இந்த சிம்பிள் ஹோம் ரெமெடி டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே எங்கள் வீட்டு பெரியவங்க எனக்கு சொல்லி கொடுத்ததை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நீங்களும் வீடியோஸை ஈஸியாக பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ வெரி மச். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.